ஒரு காலத்தில் பசுமையான பெரிய காட்டில் அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அங்கு பறவைகள் பாடின, குரங்குகள் விளையாடின, மான்கள் ஓடின. அந்தக் காடு அழகான உயிரோட்டமாயிருந்தது. ஆனால் அந்தக் காட்டில் ஒரு கொடூரமான சிங்கம் இருந்தது. அது ஒவ்வொரு நாளும் பல விலங்குகளை வேட்டையாடத் தொடங்கியது. விலங்குகள் நாள்தோறும் அச்சத்தோடு வாழத் தொடங்கின. ஒரு நாள் விலங்குகள் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். இவ்வாறு தொடர்ந்து நடந்தால் எங்களில் யாரும் உயிருடன் இருக்க முடியாது. ஒரு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் சோகமாய் சொன்னார்கள். இறுதியில் முடிவு செய்தார்கள். தினமும் ஒருவரை சிங்கத்திடம் அனுப்புவோம். அதனால் குறைந்தபட்சம் மற்றவர்கள் உயிருடன் இருக்கலாம். சில நாட்கள் இப்படி சென்றது. ஒரு நாள் ஒரு சிறிய முயலின் பங்கு வந்தது. முயல் சிந்தித்தது. நான் சின்னவனாக இருக்கலாம். ஆனாலும் என் புத்திசாலித்தனத்தால் அனைவரையும் காப்பாற்றுவேன். முயல் தாமதமாக சிங்கம் முன் சென்றது. சிங்கம் கர்ஜித்தது. ஏய், ஏன் இவ்வளவு தாமதம்? முயல் அமைதியாகப் பேசினான். அரசே, மன்னிக்கவும். நான் வேகமாக வந்திருக்க வேண்டும். ஆனால் வழியில் இன்னொரு சிங்கம் என்னை தடுத்து நிறுத்தியது. அது மிகவும் பெரியதும் வலிமையானதுமாக இருந்தது. அதுவே இந்த காட்டின் உண்மையான ராஜா என்று சொன்னது. சிங்கம் அதிர்ச்சியடைந்தது. என்ன, இன்னொரு சிங்கமா? நான் தான் இந்த காட்டின் ஒரே ராஜா. அவனை உடனே என்னிடம் காட்டு என்று கோபமாக கத்தினான். முயல் சிங்கத்தை காட்டின் நடுவிலிருந்த ஒரு ஆழமான கிணற்றின் அருகே அழைத்துச் சென்றது. மெதுவாக குரலில் சொன்னது, அரசே, அந்த சிங்கம் இதோ இங்கேயே இருக்கிறது. கவனமாக பாருங்கள். சிங்கம் கிணற்றின் உள்ளே பார்த்தது. அங்கே அதன் பிரதிபலிப்பு நீரில் தெரிந்தது. அது தன் முகம் என்பதை அறியாமல் இன்னொரு சிங்கம் என்று நினைத்தது. சிங்கம் கர்ஜித்தது. கர்ஜ். உடனே கிணற்றிலிருந்து அதே சத்தம் திரும்பவும் கேட்டது. அது சிங்கத்தை இன்னும் கோபப்படுத்தியது. சிங்கம் கத்தினது, இவனை இப்போதே அழிக்க வேண்டும் என்று சொல்லி எந்த சிந்தனையும் இல்லாமல் கிணற்றுக்குள் பாய்ந்தது. ஆனால் அது மீண்டும் வெளியில் வரவே இல்லை. காட்டில் அமைதியான நிமிடம் நிலவியது. அந்த நாளிலிருந்து அனைத்து விலங்குகளும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தனர். முயல் அனைவரின் ஹீரோவாக மாறியது. எல்லோரும் அவனை கைத்தட்டலுடன் பாராட்டினர். புத்திசாலித்தனமே வலிமையை விட பெரிது.